ஒரு 4 இயர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நவம்பர், டிசம்பர் வந்தாவே அவங்களுக்கு வீசிங்ல வந்து இழுத்து விட்டுரும். ஹாஸ்பிட்டல்ல போயி நரம்புல இன்ஜெக்ஷன் போட்டா மட்டும் தான் அவங்க ரெக்கவர் ஆவாங்க. ஆனா, இந்த எலிக்சர் மிக்ஸ் எடுத்ததனுடைய விளைவு, இன்னைக்கு நவம்பர் முடியிற கண்டிஷன்ல இருக்கு. அவங்க இதுவரைக்கும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, டயாபிட்டிஸ் ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி. நான் வந்து பார்த்தீங்கன்னா, அலோபதி எடுக்க விரும்ப மாட்டேன். இப்போ ஹோமியோபதி, ஆயுர்வேதிக் மாத்தி மாத்தி எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸ்வீட் நான் ரொம்ப பிரியரு. ஸ்வீட் சாப்பிட்டேன் அப்படின்னா, அடுத்த நாள் வந்து எனக்கு இந்த சோர்வு ரொம்ப குடுக்கும். தீபாவளி டைம்லாம் நல்லா ஸ்வீட் சாப்பிட்டேன். ஒரே ஒரு பாக்கெட் தான் எலிசர் மிக்ஸ் எடுத்தேன். அவங்களுக்கு வாங்குனதுல ஒரு பாக்கெட் எடுத்தேன். அவ்வளோ சந்தோஷமா இருந்தது எனக்கே.